வணக்கம் மக்களே. இப்போ ஒரு 32 இன்ச் டிவி வாங்கணும்னு நினைப்பீங்க. இந்த டயத்துல வந்து நம்ம நெட்டர்ஸ்ல வாங்கிங்க. என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 8500 ரூபாய்க்கு நம்மள்ட்ட 32 இன்ச் டிவி வாரண்டியோட வருது. அது தவிர்த்து இப்ப 2025 மாடல் புது மாடல் வந்திருக்கு செல்கோர்ல. இது வந்து பிரேம்லெஸ் பாத்தீங்கன்னா இருக்கிறதுல லேட்டஸ்ட் மாடல் ஹெச்டி மாடல் உங்களுக்கு லேட்டஸ்ட். இது விலை வந்து எவ்வளவு நினைக்கிறீங்களா? 10,500 ரூபாய் தான். அது 2 வருஷம் வாரண்டி, 2 இயர்ஸ் வாரண்டியில வந்திருக்கு. அது தவிர்த்து எம்ஐல வந்து கூகுள் டிவி 32 இன்ச் வருது. இது 13,000 ரூபாய். இந்த டிவி எது வாங்குனீங்க அப்படின்னாலும் நம்ம நெட்டர்ஸ்ல சவுண்ட் பார் ஃப்ரீயா கொடுக்குறோம். இது நம்ம ஒன்லி நெட்டர்ஸ்ல மட்டும்தான். இந்த டயத்துல வாங்க, டிவியை வாங்குங்க, டிவியை பாருங்க, வாங்க பணத்தை மிச்சப்படுத்தலாம்.